அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பேர்ட்ஸ் ஃபுட்டு. அதில் என்னென்ன சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோன்றதை இப்போ பார்க்கலாம். தினை 1 கிலோ, ஒரு முட்டை, மீன் மாத்திரை கேப்சல் 2, இவியன் கேப்சல் 2, அப்புறம் ஒரு பவுலு, ஒரு கரண்டி. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தினையை எடுத்துக்கிட்டு நல்லா உடச்சி எடுத்து தூசி எல்லாம் எடுத்துட்டோம், க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கோம் நம்ம. ஓகே, அந்த கேப்சூலை ரிமூவ் பண்ணலாம். கேப்சூலை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு சிசர் ஒன்று எடுத்துருக்கோம் நம்ம. அதை வச்சு ட்ரிம் பண்ணி அது உள்ளே இருக்க லிக்விடை ரிமூவ் பண்ணலாம். ரிமூவ் பண்ணி அந்த 4 கேப்சூலையும் ஒன்றா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. ஓகே, அந்த கேப்சூலோட தூள் உள்ளே விழுந்துருச்சு, அதை எடுத்துடலாம். அந்த மாதிரி விட்டுடக்கூடாது அப்படியே. இது 2 மீன் மாத்திரை கேப்சூல். ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த 4 கேப்சூலையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட முட்டையை சேர்த்துக்கணும் நம்ம. ஒரு கிலோ தினைக்கு ஒரு முட்டை போதும். 1 கிலோ தினை, 4 கேப்சூல், ஒரு முட்டை நம்ம எடுத்துருக்குறோம். இதில் இந்த கேப்சூலையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ ஒரு கை தினை போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகும். ஓகே, இன்னும் கொஞ்சம் பாதி கொட்டிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தினையை நல்லா புடைச்சி அதில் இருக்கிற உமி எல்லாத்தையும் சுத்தப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பேஸ்ட் எல்லாமே வேஸ்ட்டாக போகாது. ஓகே, நல்ல ஈரமாக இருக்குது. இப்போ மொத்தமாக கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணி முடித்ததும் ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் காய வைக்கணும். அதை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க, நல்ல சுத்தமான பேப்பரை. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணி முடித்ததும் இதிலே இந்த பவுல்லே ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். அந்த ஈரம் நல்லா தினையில் இறங்கி வரும் இந்த பவுல்லே வைக்கிறதுனால. அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பிளாஸ்டிக் பேப்பரில் காய வைக்கணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ இந்த பிளாஸ்டிக் பேப்பரில் நம்ம காய வைக்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி சாயங்காலம் 6 மணிக்கு நம்ம இதை செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். 7 மணிக்குள்ளே முடிஞ்சிடும் எல்லா வேலையும். இந்த கேப்சூல் 2 மெடிக்கலில் வாங்கிக்கலாம்.
7 மணிக்கு வேலை முடிஞ்சிச்சுன்னா நம்ம காய வச்சோன்னா நைட்டில் ஃபேன் போடாமல் இயற்கை காற்றுலேயே காய வச்சோன்னா இந்த மிக்சிங் எல்லாம் நல்லா திணையில் நல்லா இறங்கும். அப்போ பேர்ட்ஸுக்கு கொடுத்தோன்னா எக் சப்ளிமெண்ட் உடனே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கிலோ தினை வந்து 2 பேர் பேர்ட்ஸுக்கு 1 மந்த்துக்கு யூஸ் ஆகும். அப்புறம் முட்டை ஹேட்ச் ஆகிடுச்சுன்னா நம்ம இதை நிறுத்திக்கலாம், வெறும் தினையை மட்டும் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நல்லா போட்டுட்டோம். 1 ஹவருக்கு ஒரு தடவை இதை கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி கலரி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா நல்லா காஞ்சிரும். காலையிலக்குள்ளார காஞ்சிருச்சுன்னா நம்ம அடுத்த நாளுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, 2-3 தடவை நைட்டே பண்ணிட்டோம். காலையில் ஒரு 2 தடவை பண்ணோன்னா ஃபுல்லாக காஞ்சிருச்சுன்னா நம்ம மார்னிங் ஃபுட்டுக்காகவே இதை நம்ம பேர்ட்ஸ்க்கு வைக்கலாம். ஓகே, இவ்வளோ நேரம் உங்கள் பொண்ணான நேரத்தை வேஸ்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.